வெல்கம் டு சித்தூஸ் டைரி. நான் உங்கள் சித்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹேர் கண்டிஷ்னர் தாங்க, நேச்சுரல் ஹேர் கண்டிஷ்னர். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹேர் எக்ஸ்பர்ட்ஸ் கூட சொல்லுவாங்கங்க, டாக்டர்ஸ் இல்லை எக்ஸ்பர்ட்ஸ் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஃப்டர் ஷாம்பு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு கண்டிஷ்னர் அப்ளை பண்ணுங்கள், அது உங்கள் முடிக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மாய்ஸ்சர் கொடுக்கும். ஸோ வந்துட்டு நிறைய பேர் எப்படி இருக்கீங்கன்னா வந்துட்டு ஷாம்பு பண்ணுவாங்க, பட் அவங்க வந்துட்டு கண்டிஷ்னர் அப்ளை பண்ணுறதில்ல. ஸோ அது தப்பு. ஸோ கண்டிஷ்னர் அப்ளை பண்ணுறது ரொம்ப முக்கியம் நம்ம முடிக்கு. அப்போ தான் நம்ம முடி வளரவும் செய்யும், நல்ல வால்யூமும் கொடுக்கும். ஸோ கண்டிஷ்னர் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ கண்டிஷ்னர் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னர் அப்ளை பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லது உங்கள் முடிக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னர் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி யூஸ் பண்ண போகிறது தாங்க. சரி வாங்க அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் பார்ப்போம். ஸோ இன்க்ரீடியன்ட் ஒன்றுமே இல்லைங்க, உங்களுக்கு தேவையான பொருள் வந்துட்டு செம்பருத்தி தான். சிகப்பு செம்பருத்தி கிடைச்சா ரொம்பவே நல்லது, கிடைக்கலனா கூட ஓகே, நீங்கள் ஹைப்ரிட் வெரைட்டிஸ் எடுத்துக்கலாம். பிங்க் ஒயிட் கலரில் கிடைச்சிரும். ஸோ அதோட வெரைட்டி எடுத்துக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த செம்பருத்தியை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்துட்டு கண்டிஷ்னர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அந்த பூவை நீங்கள் என்றைக்காவது வந்துட்டு நீங்கள் அந்த பூவை அரைச்சி பார்த்து பாருங்கள், அதில் வந்துட்டு ஒரு மியூசிலிஜினஸ் சப்ஸ்டன்ஸ் இருக்குங்க, அது ஸ்டிக்கியாக இருக்கும், ரொம்பவே தொட்டால் கூட ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அதுதாங்க அதில் வெரி இம்பார்ட்டண்ட். அது நம்ம ஹேருக்கு வந்து நல்லாவே ஒரு கண்டிஷன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஹேரை நல்லா மாய்ஸ்சராக சாஃப்டாக ஒரு சிக்கு இல்லாமல் நம்ம முடியை பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த செம்பருத்தி பூ வந்துட்டு ஒரு 10லேருந்து 12 பூ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதோட இதழ்களை மட்டும் நல்லாவே செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே இலைகள் கிடைச்சாலும் ஓகே, நீங்கள் இலைகளுமே எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ குவான்டிட்டிஸ், நிறைய குவான்டிட்டி இருந்தால் இன்னும் நல்லது தாங்க. ஸோ எவ்வளோ கிடைக்குதோ அந்த குவான்டிட்டிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவோம், மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு இந்த பூவும் இந்த இலையுமே ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள்கிட்ட ஸ்ட்ரெயினர் இருந்தால் நீங்கள் ஸ்ட்ரெயினரில் கூட வந்துட்டு ஜஸ்ட் நமக்கு அந்த ஸ்டிக்கியான ஒரு லிக்விட் மாதிரி நல்ல ஒரு ஸ்டிக்கி லிக்விட் கிடைக்குங்க. ஸோ நல்லாவே ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் அது கிடைக்கலன்னா ஸ்ட்ரெயினர் இல்லாதவங்க என்ன பண்ணுங்கள், துணி இருக்குல்லங்க, நல்ல ஒரு சுத்தமான துணியில் அந்த மிக்சரை கொட்டிட்டு நீங்கள் நல்லாவே பிழிஞ்சு அதோட லிக்விட் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பாட்டிலில் நல்லாவே ஒரு க்ளீனான பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி நீங்கள் அன்றைக்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் அன்றைக்கி பண்ணியிருந்தீங்கன்னா ஷாம்பு போட்டு நல்லாவே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த கண்டிஷ்னரை நீங்கள் உங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க வந்துட்டு சரி இல்லை நான் இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணலன்னு நினச்சிங்கன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் 1 வீக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு வரலாங்க. ஸோ இது ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இல்லை எனக்கு வந்துட்டு கெமிக்கல் வேண்டாம், நான் ரொம்ப கெமிக்கல் எனக்கு எக்ஸ்போஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த நேச்சுரல் கண்டிஷ்னரை உங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம நேச்சுரல் எந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் நல்லது, நம்ம பாடிக்கும் நல்லது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சப்போஸ் நீங்கள் ஒரு கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணி உங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஓகேங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த கண்டிஷ்னர் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அது வந்துட்டு ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னர். இன்றைக்கி நம்ம சொன்ன இந்த கண்டிஷ்னர் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஓகே, இன்றைக்கி நான் சொன்ன இந்த ரெமெடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஏன் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே தென் until this is bye.